கொரட்டை வந்தா என்ன செய்யணும்? கொரட்டை முதல்ல ஏன் வருது? இந்த கழுத்து இருக்கு இல்லைங்களா, ஃபுட் பைப், விண்ட் பைப், இந்த உள்ள ஒரு பைப் ஒன்று போகுது இல்லையா, இந்த பைப்பு அகலம் அதிகமானா கொரட்டை வரும். அவ்வளவுதான். எப்ப அகலம் அதிகமாகும்? ஓவரா பேசுறாங்க இல்லைங்களா டீச்சர், சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள். பாருங்க, பேசி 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 என்ன தெரியுங்களா, கழுத்து பெருசாயிடும். ஏன்னா அதிக வேலை கொடுக்குறாங்க. டீச்சர், சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள் அதிகமா பேசுறவங்க கொண்டு வருங்க. ஏன்னா இந்த பைப்பு அகலம் அதிகமாயிரும். பைப்பு அகலம் அதிகமானா கொரட்டை வரும். ஒண்ணு அதிகமா பேசினா வரும், இல்ல இந்த கழுத்து இருக்கு இல்லைங்களா, சதை அதிகமாகும். சில பேருக்கு பார்த்தாவே தெரியும், தலை கழுத்து எல்லாம் ஒண்ணு போலயே இருக்கும், அப்படி பெருசா இருக்கும். கழுத்து பெருசா இருந்தா கொரட்டை வருங்க. கழுத்து ஸ்லிம்மா இருந்தா கொரட்டை வராது. அதுக்கு என்ன பண்ணணும்? அதிகமா பேசுறவங்க இந்த தூதுவளை இலை சொன்ன பாத்தீங்களா, தூதுவளை இலை, சின்ன வகையில சாப்பிட்டு அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா கொரட்டை வராது. ஒண்ணு இல்லையா, இந்த கழுத்து பயிற்சி இருக்கு இல்லைங்களா, சுத்துறது, அது ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை பண்ணணும். ஏன்? அதை சுத்தி சுத்தி என்ன பண்ணணும், இந்த இடத்த ஸ்லிம் பண்ணணும். இருந்தாலும் இன்னும் சில பயிற்சி இருக்கு பாருங்க, முன்னால பின்னால 10 முறை பண்ணணும். சைடு 10 முறை. இந்த சைடு பாருங்க, இந்த மாதிரி யாரும் பண்ணிருக்கவே மாட்டீங்க. இப்படி இப்படி கொண்டு போகணும். இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் பண்ணிருக்கவே மாட்டோம். அதை செஞ்சு பாருங்க, எப்பேற்பட்ட கொரட்டை ஸ்டாப் ஆகும். இப்படி முன்னால பின்னால 10 முறை, பக்கவாட்டுல 10 முறை, சைடுல 10 முறை, ரொட்டேஷன் 10 முறை, ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை செஞ்சு இந்த கழுத்தை ஸ்லிம்மா வச்சுக்கிட்டு அதிகமா பேசுறவங்களா இருந்தா இந்த டெக்னிக் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா கூடி சீக்கிரம் அந்த கொரட்டை ஸ்டாப் ஆயிடும். அப்படி இல்லைன்னா சென்னையில எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர் நம்பர் கொடுக்குறேன், அவர்கிட்ட போங்க, உடனே சரி பண்ணி அனுப்பிச்சிருவாரு. அறுத்து அதை பைப்பு சின்னது பண்ணி கொடுத்துருவாரு. அவர் தான் எனக்கு கத்து கொடுத்தாரு. அவர் எம்பிபிஎஸ் டாக்டர், அவர் இந்த கொரட்டை ஸ்பெஷலிஸ்ட். இந்த கழுத்தில அறுத்து சின்னது பண்ணி கொரட்டை நிறுத்துவார் ஸ்பாட்ல. அவர் நம்ம மீட்டிங் வந்து பிடிச்சிருந்து கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து உட்காந்துட்டு கொரட்டை என்ன என்ன எப்படி கம்மி பண்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் நான் உட்காந்து யோசிச்சு, சரி அதையே ஆபரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி பயிற்சி பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்புறம் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி பண்ணி இப்ப நிறைய பேருக்கு கொரட்டை ஸ்டாப் ஆயிருக்குங்க. கழுத்து தான் முக்கியங்க, கழுத்தை மட்டும் சரி பண்ணீங்க, கொரட்டை ஸ்டாப் ஆயிடும். இப்பயே ஆட ஆரம்பிச்சிட்டீங்க கொரட்டை.